வணக்கம். நான் இன்றைக்கி பண்ண போகிறது ஒரு தீபாவளி ஸ்வீட் சூரியகலா. சூரியகலா வந்து மோஸ்ட்லி நம்ம வந்து ஃபில்லிங் வந்து கோயா வச்சு தானே பண்ணுவோம். பட் நான் இந்த தடவை கோயா வச்சு பண்ணலை. இது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், இந்த மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, கொஞ்சம் உப்பு, இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெய் வந்து நல்லா மாவு கூட மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டோ பார்த்திங்கன்னா நம்ம பூரிக்கு மாவு பேசுவோம் இல்லையா, கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நம்ம ரெஸ்ட்டில் வைக்கலாம். நான் வந்து ஒரு 50 கிராம் போல் பனீர் எடுத்து வச்சுருக்கேன். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சூரியகலா வந்துட்டு கோயாவில் தான் பண்ணுவாங்க. பட் நம்ம இந்த தடவை கோயாவில் பண்ணலை, பனீரில் வச்சு பண்ணுறோம். இப்போது இந்த பனீரை நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா உடச்சிருங்க, நல்லா உதிரியாக வந்து இதை எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், நான் இந்த மாதிரி பனீரை வந்துட்டு நல்லா பவுடர் மாதிரி நல்லா உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஹீட் ஆனதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் வந்து நல்லா மெல்ட் ஆனதும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. பால் நல்லா கொதிச்சிருச்சு இல்லையா. இப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம உதிர்த்து வச்சுருக்கோம் இல்லையா பன்னீர், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. பாருங்கள், பாலெல்லாம் நல்லா வற்றிட்டு பன்னீர் வந்து இப்படி ஒரு நல்ல பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது 1/2 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் மாவை வந்து எடுத்துட்டேன். இப்போ நம்மளோட டோவை வந்து இந்த மாதிரி நல்லா பரத்தி வச்சுட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிளாஸோ இல்லை வந்து ஏதாவது ஒரு கட்டரோ எடுத்துக்கோங்க. ரவுண்ட் ஷேப்பில் உள்ள கட்டரை எடுத்துகிட்டு இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து ஃபில்லிங் வச்சுட்டு நம்ம வந்து சூரியகலா ரெடி பண்ணலாம். இப்போது சூரியகலா ரெடி பண்ணலாம். நான் கொஞ்சம் பனீர் இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சென்டரில் இப்படி வச்சிடலாம். சென்டரில் வச்சுட்டு இது மேலே வச்சுடுங்க. இந்த எட்ஜஸ் இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட சூரியகலா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சுகர் சிரப் ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஒரு 1/2 கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். சுகர் கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும் தண்ணி. இந்த சுகர் சிரப்பு கூட ஒரு 2 ஏலக்காயை வந்துட்டு நான் அந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன். அதை இது கூட போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பாகம் வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. நம்ம பாகம் எடுத்து தனியாக வச்சிடலாம். கடாயில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த ஃப்ளேம் வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். நம்மளோட சூரியகலாவை போட்டு எடுக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சா. இப்போ வந்து நம்ம அதை எடுத்துடலாம்.
இந்த மாதிரி கோல்டன் கலரில் ஆயிடும். இப்போது இதே ஹீட்டோட நம்ம சுகர் ஸ்டெப் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு சூரியகலா எல்லாத்தையும் வந்துட்டு நம்மளோட சுகர் பாகில் வந்து போட்டுட்டேன் எல்லாமே. இது நல்லா வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம். நான் இப்போ வந்துட்டு சுகர் சிரப்பிலேருந்து நம்மளோட சூரியகலா ஸ்வீட்டை எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நம்மளோட சூரியகலா ஸ்வீட் இப்போது ரெடி ஆகிடுச்சு.